இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு திங்ஸை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹாய் ஹனீஃப் வியூஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு திங்ஸை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். மே 5th என்னோடய பர்த்டே. ஸோ நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க ஃப்ரம் சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா அண்ட் Brunei people Malays. ஸோ தேங்க்யூ ஃபார் ஹூ விஷிங் மை பர்த்டே. அண்ட் இன்றைக்கி ஒரு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சிப்லிங் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசர் லேப்டாப் என்னோட சிப்லிங் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் த கிஃப்ட். அண்ட் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல லேப்டாப்னு. எப்பயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகுது. 3 மாதத்துக்கு முன்னாடி என்னோட பழைய லேப்டாப் ஒரே ஸ்லோவாகிட்டு இருக்கு. நான் சொல்லிட்டு இப்போ எப்படி ஸ்லோவாக இருக்குன்னு. இப்போ 10 லேப்டாப் எஸ் ரொம்ப தேங்க்ஸ். வாவ், வாங்க லேப்டாப் ஓப்பன் பண்ணலாம். வாவ் கைஸ், தெரியுதா? இருங்க கிட்ட கொண்டு வரேன். வெயிட் எஸ், தெரியுதா? ஏசர் லேப்டாப்பு ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்குது. பாருங்க ஏசர் கைஸ், தெரியுதா? லேப்டாப்பு பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. லைக் இந்த சூப்பரான கலராக இருக்குது. லைக் மேக்புக் கலர் இருக்கும்ல, அந்த மாதிரி கலராக இருக்குது. யா, பார்க்க நல்லா இருக்குது. நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ கைஸ், லேப்டாப்புக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போட்டு நம்ம ஆன் பண்ணுவோம். நல்லா இருக்குது கைஸ். இந்த கலர் எனக்கு சூப்பராக பிடிச்சிருக்கு. ஆன் பண்ணிடுச்சு சார்ஜரு. ஸோ கைஸ், ஆன் ஆயிடுச்சு. ஏசர்னு வந்திருக்கு. ஓ, என் பேர் போட்டு வந்திருக்கு கைஸ். ஓ, எல்லாம் இந்த சிப்ளிங்கோட வேலை. என் பேர் போட்டு வந்திருக்கு. இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுவோம். ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் சேனலுக்கு போய் பார்ப்போம் நம்ம வீடியோ. ஸோ கைஸ், நம்ம ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம கூகுள் போய் நம்ம யூடியூப்பை அமுக்கி பார்ப்போம். ஸோ கைஸ், நம்ம யூடியூப் சேனல் போகிறோம். ஹனீஃப் யூ எஸ், இங்கே இருக்க பாருங்க கைஸ் நம்ம சேனல். நம்ம சேனல் கிட்டத்தட்ட 110 சப்ஸ்கிரைபர் போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் சப்போர்ட்டுக்கு, உங்கள் லவ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறேன். இன்னும் நிறைய வீடியோ நான் போட முடியும் நான் நம்புகிறேன். ப்ளஸ் எக்ஸாம்ஸ் வருது, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் நான் ரெகுலராக வீடியோ போடுறேன் கைஸ். பாருங்கள், நம்ம இப்போ ரீசெண்டாக என்ன போட்டோம்? ரீசெண்டாக ஈத் விலாக் போட்டோம். இப்போ தான் ஈது இப்போ முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆகிருக்கு ஈது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வரும், அன்பாக்சிங் வீடியோ. ஸோ பாருங்கள். அண்ட் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மை சிப்லிங். இந்த லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கு. ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் பண்ணுது. ஏன்னா என்னோடய பழைய லேப்டாப் கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்லோ. ஆன் பண்ணி ரொம்ப வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த லேப்டாப் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் என்னோடய ஸ்கூல் ஒர்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய கான்டென்ட் க்ரியேட்டர் இப்போ யூடியூபருக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு செய்யறதுக்கு.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஸோ கைஸ், இது மட்டும் கிடையாது, லேப்டாப் மட்டும் கிடையாது, எங்கள் சிப்ளிங் வந்து ப்ளஸ் இது ஒரு மவுஸு அண்ட் தென் வந்து ஹார்ட் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ். எதிர்பார்க்கல லேப்டாப் இதுதான். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஹார்ட் டிஸ்க் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து சேவ் பண்ணி ஃபைலில் வச்சுக்கிறதுக்கு ஹெவியாகாமல் இதில் வச்சுக்கிட்டா நான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இதுக்கு இதோட ஒயர் இருக்குது உள்ளாத. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் தென் மவுஸ் இருக்குது, ஒயர்லெஸ் மவுஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மவுஸ் யூஸ் பண்ணதுக்கு, ஈஸி. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஸோ கைஸ், இந்த அன்பாக்சிங் வீடியோ பார்த்துப்பீங்க. ஹோப் யூ கைஸ் என்ஜாய் திஸ் வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video.